நீங்க ரூஃப் கான்கிரீட் போடுறீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு ஏர்லி மார்னிங் அப்படி இல்லன்னா ஈவ்னிங்க்கு மேல போட்டு ட்ரை பண்ணுங்க. ஸோ மதியம் டைம்ல அதிகமான வெயில்ல போட்டீங்கன்னா, வாட்டர்லாம் சீக்கிரம் பார்த்தீங்கன்னா, எவாப்பரேட் ஆயிடும். அந்த ஹீட்ல சொல்றேன். மதியம் போடக்கூடாதுன்னு சொல்லல. உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருந்ததுன்னா, நீங்க நைட்டு அப்படி இல்லன்னா மார்னிங் ட்ரை பண்றது பெஸ்ட்டா இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன பிசினஸா பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஆனா எனக்கு எதுவுமே தெரியல. அக்ரீமெண்ட் பிரிப்பேர் பண்றது, கொட்டேஷன் பிரிப்பேர் பண்றது, ஒரு கிளையன்ட்க்கு பில் குடுக்குறது, காசு என்னென்ன ஸ்டேஜ்ல வாங்கணும், இது எதுவுமே தெரியலன்னா, எல்லாத்தையும் சொல்லிக் குடுத்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ் ப்ளூ பிரிண்ட் கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இல்ல ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட்டா இருந்ததுன்னா, கமெண்ட்ல இன்ட்ரெஸ்ட்ன்னு டைப் பண்ணிட்டு இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ப்ளூ பிரிண்ட்ன்னு டைப் பண்ணுங்க.